ஹலோ ஆல். லாஸ்ட் வீக் நல்ல ஸ்னோ ஸ்டாம்ங்க இங்கே கனடாவில். ஸோ பசங்க ஸ்னோ ஸ்லெட்டிங் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ லேக் அக்வாண்டைன்னு சொல்லிட்டு எங்கள் கம்யூனிட்டி பக்கத்துலேயே ஒரு ட்ரையல் இருக்குது. அது பக்கத்தில் நல்லா ஹில் மாதிரி இருக்கும். அங்கே போய் ஸ்னோ ஸ்லெட் போகலான்னு சொல்லிட்டு ஸ்லெட் அண்டு ஸ்னோ ரேசர் ஒன்று புதுசாக வாங்கியிருந்தோம். அது ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிட்டோம். நிதேஷ் அண்ட் அதர்வா நாங்கள் மட்டும் தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு வந்து ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட்டு அதர்வா முதல்ல ட்ரை பண்ணோம். அது த ஃபஸ்ட் டைம் ஈஸ் யூஸிங் த ஸ்னோ ரேசர். அவனும் ட்ரை பண்ணி பார்த்தான். பட் இனிஷியலி ஒர்க் அவுட் ஆகலை. பட் போக போக பிக்கப் பண்ணிட்டான். அவனே வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு வர்றதுக்கு ரெடி ஆகிட்டான். அதுக்கப்புறமா ஸ்லெட்டிங்குமே பண்ணால் அதுலேயுமே ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிள் ஆனால் அதுக்கப்புறம் நல்லாவே இருந்துச்சு. அட் லாஸ்ட் வந்து நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அட் எண்டு வரைக்கும் ஸ்னோ ஸ்லெட்டிங் நான் கீழே வந்து ரீச் ஆகவே இல்லை. பட் ஸ்னோ ரேசர் எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சுங்க. ஸோ டோட்டலாக ஒரு 1.5 hours to 2 hours ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். ஸ்டில் ரொம்ப கோல்டாக தான் இருந்துச்சு. பட் பசங்க வந்து டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ 2 hours கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். தட்ஸ் ஆல். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ. பாய்.